ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியாக காரசாரமாக நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு டெலிவரியான லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. நெஞ்சுச்சளி இருக்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமே சரியாயிரும். நாங்கள் வீட்டிலேயே நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி ரெக்கையை பறித்து எடுக்கலாம். இல்லைன்னா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் கோழியை நல்லா முக்கி எடுத்திங்கன்னா ரெக்கையை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவிட்டு இந்த மாதிரி தீயில நல்லா வாட்டி எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கோழியை இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி கட் பண்ண தெரியாது, இல்லைனா கஷ்டமாக இருக்குன்னா கடையில் கொடுத்தே நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் தீயில வாட்டி வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாட்டுக்கோழியை இந்த மாதிரி தீயில வாட்டி ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி கட் பண்ணணுங்கிற வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுடலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு 50 ml அளவு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இதோட 2 கப் அளவு சின்ன வெங்காயம், 1 கையளவு வெள்ளை பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட ஒரு 1 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா காரமாக டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் வீட்டிலேயே அரைச்ச மசால் பொடி ஒரு 2 டீஸ்பூன் அளவு நல்லா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு டீஸ்பூனும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மசால் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட கொஞ்சமாக இஞ்சி 2 கிராம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகு சேர்க்கும் போதே சீரகம் சேர்த்துக்கலாம். நாங்கள் மறந்தாச்சு, அதனால் இப்போ சேர்க்குறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இனி நம்ம நாட்டுக்கோழி குழம்ப குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் மறுபடியும் 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி பீசஸை இதோட சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி கறியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மசால் பொடி இல்லைன்னா நாட்டுக்கோழி குழம்பு பொடி இல்லைன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய் குழம்பு தூளை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துட்டு மீதமுள்ள மசாலா தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ மூடி வச்சு ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சூப்பராக ரெடி ஆயிரும். இளங்கோழினா 3 விசில் போதும். கொஞ்சம் வயசான கோழினா ஒரு 2 விசில் சேர்த்து விடுங்க. அப்போ தான் நல்லா கறி வெந்திருக்கும். நல்ல கமகமன்னு வாசனையாக எண்ணெய் மிதக்க நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ சுட சுட ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1 கிளாஸ் அளவு குழம்பு மட்டுமே நீங்கள் குடிச்சு பாருங்கள். நெஞ்சுச்சளி இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபான ஃபீல் கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.